நானும் என்னோட ஒய்ஃபும் ஃபேமிலி டாக்டர பார்க்க போயிருந்தோம். என் ஒய்ஃபு ஃபேமிலி டாக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா. என் புருஷன் ரொம்ப கொரட்ட விடுறாரு. என்னால தூங்கவே முடியல. நைட்டெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்ட்டு. என்னோட ஃபேமிலி டாக்டரும் த்ரோட்ல ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமான்னு ஸ்கேனிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்கேனர் காமிச்சாங்க. அங்க போனா எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. உடனே என் ஒய்ஃபும் டாக்டரும் பேசுனாங்க. இவன வந்து ஸ்லீப்பிங் தெரபிக்கு அனுப்பிச்சு விடலாம். அங்க போனா எல்லா விஷயமும் உங்களுக்கு என்னான்னு தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்ட்மெண்ட்ட போட்டு விட்டாங்க. அங்க போனா ஸ்லீப்பிங் தெரபின்னு ஒரு ஆஃபீஸு. அந்த ஆஃபீஸ தான் இப்ப நான் உங்களுக்கு காமிச்சுட்டு இருக்கிறேன். அங்க போனா தூங்குறதுக்கான என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ, எல்லா ப்ராப்ளத்துக்கும் இங்க சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு. வெயிட் பண்ணுங்க டாக்டர் வரதுக்கு 5 மினிட்ஸ் ஆகும்னா. உடனே நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். பில்லோ, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸு, கொரட்டா வராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க அங்க. அப்புறம் டாக்டர் வந்தாரு. டாக்டர் வந்தவுடனே உள்ள கூப்பிட்டு ஹைட்டு, வெயிட்டு, அப்புறம் கழுத்தோட மெஷர்மென்ட் எடுத்தாரு. எடுத்துட்டு ஒரு சின்ன எக்யூப்மென்ட் மாரி குடுத்துட்டு, "நீங்க போய் வீட்ல நைட் இதோட தூங்கிட்டு காலைல வந்து குடுத்துருங்க. நான் உங்கள ஒரு வாரத்தில கூப்பிட்டு என்ன ப்ராப்ளம்னு சொல்றேன்னாரு."